அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வாட்டர்மெலன் ஜூஸு லெசி தயிரில் செய்ய போகிற அந்த ஜூஸும் வாட்டர்மெலன் பழத்தால் செய்ய போகிறதையும் இன்றைக்கி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த சீசனில் வெயில் காலத்தில் கிடைக்கிற இந்த சீசனில் கிடைக்கிற அந்த பழங்களை வாங்கி ஜூஸ் போட்டு குடிங்க. நல்ல உடம்புக்கு ஆரோக்கியமானது. இப்போ இந்த வாட்டர்மெலன் எந்த கடையில் போனாலும் கிடைக்கும். அதை வாங்கிட்டு இந்த பசங்களை செஞ்சு கொடுங்க. எப்போவும் இந்த வெயில் காலம் முடிய தட்டி இந்த ஜூஸே போடுங்கன்னு சொல்லுவாங்க உங்கள் பசங்க. இப்போ வாட்டர்மெலன் ஜூஸுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பாருங்கள். நான் ஒரு 1/4 பழம் வாட்டர்மெலன் எடுத்து அதை விதையெல்லாம் நீக்கிட்டு பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை லெமன், 1/4 கை அளவு புதினா இலை, ஒரு சின்ன பிஞ்சளவு இஞ்சி, 2 டேபிள் ஸ்பூன் சீனி. இதெல்லாம் இந்த ஜூஸுக்கு தேவையானது. இப்போ நான் விதையை நீக்கின இந்த வாட்டர்மெலன் பீசஸை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் சீனியும் போட்டிருக்கேன். ஒரு 1/4 கையளவு புதினா இலையை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கலாம், அதையும் போட்டிருக்கேன். அப்புறம் இந்த அரை லெமன் ஜூஸை புழிஞ்சு விட்றேன். இதெல்லாம் புழிஞ்சு விட்டுட்டு இந்த ஜூஸுக்கு நம்ம ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கறதுக்காண்டி ஒரு பிஞ்சளவு உப்பையும் போட்டு நல்லா நம்ம கிரைண்ட் பண்ணிட வேண்டியதுதான். இந்த ஜூஸை நல்லா மையாக அரைச்சிட்டு நம்ம எப்படியும் ஃபில்டர் தான் பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் இந்த ஜூஸை இது மிக்சரை நல்லா அரைச்சிருங்க. அரைச்ச விழுதை ஒரு ஃபில்டர் பண்ணி எடுக்க போகிறோம். ஏன் ஃபில்டர் பண்ணுறோன்னா, நம்ம குழந்தைங்க குடிக்கிறப்போ ஏதாவது திப்பிகள் வாயில் படும். நம்ம இஞ்சி போட்டிருக்கோம்ல, அதில் வாயில் பட்டுச்சுன்னா அதுக்கு குடிக்காது. இப்படி ஃபில்டர் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா குடிப்பாங்க. நான் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் ஒரு பாத்திரத்தில். அப்புறம் ஒரு சின்ன வாட்டர்மெலன் எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கட் பண்ண நீங்கள் எந்த டம்ளரில் குடிக்க போகிறீங்களோ அதுக்கு கீழே அந்த கட் பண்ணதை போட்டுட்டு ஃபில்டர் பண்ண ஜூஸையும் ஊற்றிட்டு மீதி உள்ள பேலன்ஸ் அந்த சின்னதாக நறுக்கி வச்சுருக்கீங்களா அதையும் மேலே போட்டு கார்னிஷ் பண்ணிட வேண்டியதான். இது எதுக்குன்னா, நம்ம இந்த வாட்டர்மெலனில் ஜூஸ் குடிக்கிறப்போ அந்த பீசஸ்க்கு வாயில் பட்டுச்சுன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இந்த வாட்டர்மெலன் ஜூஸை புதினா தலைகளை போட்டு நான் கார்னிஷ் பண்ணி வச்சுட்டேன். நல்ல ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே இருக்குது. அடுத்து லெசிக்கு நான் இன்றைக்கி 1/4 பாக்கெட் தயிர் எடுத்திருக்கேன். நான் ஒருத்தருக்கு தான் செய்கிறனால 1/4 பாக்கெட் எடுத்திருக்கேன். அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அதுக்கு சீனி போடுறேன். நான் ஜூஸுக்கெல்லாம் உப்பு போட்டால் நல்லாயிருக்குன்னு சொன்னால அப்போ பிஞ்சளவு உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு இதெல்லாம் நல்லா கிரைண்ட் பண்ணிட வேண்டியது தான். நல்ல தயிர் நல்லா பார்த்தா பால் மாதிரி தெரியணும், தயிர் மாதிரி தெரியாமல் நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துட்டேன். அடித்து எடுத்ததை ஒரு டம்ளரில் ஊற்றி நம்ம சர்வ் பண்ணிட வேண்டியது தான். இப்போ நம்மளுக்கு 2 ஜூஸும் ரெடி ஆயிடுச்சு. வாட்டர்மெலன் ஜூஸும் ரெடி ஆயிடுச்சு, லெசியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வெயில் காலத்துக்கு என்னடா குடிக்கலாம், உடம்புல ஹீட்டு குறையவே மாட்டுக்கு, தாகம் அடங்க மாட்டுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஜூஸ் நம்ம அடிக்கடி எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு இந்த வெயிலில் வர்றப்போ அவங்க ரீஃப்ரெஷ் ஆகிறதுக்கு இந்த ஜூஸ் எடுத்து கொடுங்க, நல்லாயிருக்கும். இந்த ஜூஸை வீட்டில் நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.